Hi guys, welcome to shruthiskitchendubai. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி பாசி பயிறு லட்டு. இது ரொம்ப சூப்பரா நல்லா டேஸ்டா இருக்கும். இத ரொம்ப கம்மியான இன்கிரிடியன்ட்ஸ் வச்சு சூப்பர் அண்ட் ஈஸியா செஞ்சிடலாம். எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். லட்டு அப்படின்னாலே கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்தியான ஆப்ஷன்ஸ்ல வீட்லயே லட்டு செஞ்சு கொடுங்க. டெய்லி ஒரு லட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஹெல்தியா இருக்கும். எப்படி செய்யறது அப்படின்றத நாம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Without any more delay, let's go to the video. பாசி பயிறு லட்டு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நாம பாசி பயிரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கடாயில 1 கப் அளவு பாசி பருப்பு ஆட் பண்ணிருக்கேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு 5 to 10 minutes நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆகணும். அந்த அளவு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போதே அதோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பரா இருக்கும். ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது கரிஞ்சிடாம பார்த்துக்கோங்க. கரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட ஃப்ளேவர் அண்ட் டெக்ஸ்சர் கலர் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். இந்த அளவு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு ஏலக்காய், 1 கப் அளவு நாட்டு சக்கரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க இதுக்கு பதிலா வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 3/4 கப் அளவு வெல்லத்தை கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி நல்லா பாகு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல ஆட் பண்ணீங்க அப்படின்னா சரியா இருக்கும். இது கூட நாம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பாசி பயிரை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சின்ன ஜார்ல ஆட் பண்ணி தான் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நெரு இருந்தாலும் சரியா இருக்கும். முடிஞ்ச அளவு நல்லா ஃபைன் பவுடரா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். லட்டு பிடிக்கிறதுக்காக நான் இன்னைக்கு 1/4 கப் அளவு நெய்யை நல்லா உருக்கிட்டு வந்திருக்கேன். இது கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இதுல ஆட் பண்ணி அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே பிடிச்சாதான் லட்டு நல்லா பிடிக்க வரும். இல்லை அப்படின்னா பிடிக்க வராது. கொஞ்சம் கொஞ்சமா தேவைப்படும் போது நம்ம நெய் ஆட் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுல நீங்க நட்ஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு லட்டுலையும் ஒவ்வொரு பாதாம் இல்லை அப்படின்னா முந்திரிய ரோஸ்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். நான் இந்த மாதிரி லட்டு பிடிச்சுக்கிட்டேன். ஈஸியா பிடிக்க வருது. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு சர்விங் பவுல்ல வச்சிடலாம். இதே மாதிரி நான் எல்லா லட்டையுமே பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே டக்குன்னு நீங்க பிடிச்சுக்கோங்க. அப்பதான் பர்ஃபெக்டா இருக்கும். நம்மளோட லட்டு எல்லாமே இப்போ சூப்பரா ரெடி ஆயிருச்சு. பார்க்கும் போதே நல்லா சாப்பிடணும் போல தோணுது. அவ்வளோ எம்மி அண்ட் டேஸ்டியான லட்டு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. டெய்லி நீங்க இந்த லட்டுவை ஒன்று எடுத்து உங்க கிட்ஸுக்கு கொடுங்க. எல்லா கிட்ஸுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான லட்டு கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த லட்டுல இருந்து ஒன்று எடுத்து நம்ம ஸ்ருத்திகாக்கு கொடுக்கலாம். ஸ்ருத்திகா கிட்ட இருந்து ரிவ்யூ கேட்கலாம். அவ என்ன சொல்றா அப்படின்னு பார்க்கலாம். அம்மா செஞ்ச லட்டு சூப்பரா இருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்க வீட்ல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா shruthiskitchendubai அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய் guys, wish you all.